ஜெய ஹரே ராதா கிருஷ்ணா. ஓகே. சொல்லுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெய ராதா மாதவா ஜெய குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவா ஜெய குஞ்ச பிஹாரி ஜெய கோபி ஜன வல்லபா गिरिवारधारी जय गोपी जन वल्लभा गिरिवारधारी यशोदनन्दन व्रज जन रञ्जन यमुना तीरा वनचारी यमुना तीरा वनचारी जय राधा माधव जय कुंज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. 18 நாட்கள் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 17வது நாள் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரத்தா திரய விபாக யோகம். ஸ்ரத்தா திரய விபாக யோகம் அப்படின்னு பாக்குறோம். சோ இந்த அத்தியாயத்துல விஸ்வாசத்தின் உட்பிரிவுகள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த ஸ்ரத்தா மீன்ஸ் உறுதியாக இல்ல நிலையாக அப்படின்னு பெயரு. இந்த அத்தியாயத்துல வந்து நமக்கு 28 ஸ்லோகங்கள் இருக்கு. பார்க்கலாம். இப்போ பிரணத்தி வாசிக்கிறீங்களா பிரபுஜி? இல்ல கனெக்டிவிட்டி இஷ்யூ இருந்தா நான் வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிறேன் மாதாஜி. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன பிரசாலகய சசூர்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபக கதா மக்கியம் ததாதி ஸ்வ பதாந்திகம். வந்தே அகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச. ஏ கிருஷ்ண கருணா சிந்து தீன பந்து ஜெகத்பதி கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. சப்த காஞ்சன கௌராங்கி ராதா பிருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதிய தேவி பிரணமாமி ஹரிப்பிரிய. வாஞ்சகல்பதருப்ச கிருபா சிந்துப்ச ஏவச்ச பதிதானாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ஜெகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகாவதாந்தியாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌரத்விஷே நமः. குருவே கௌர சந்திராயி ராதிகாய யுக்தாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமः. நமः ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாஸ்தாஷ தேசதாரிணே. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे हरे कृष्ण माता. பதினேழாவது அத்தியாயம். இதுல வந்து அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து கேட்கிறார். இந்த அன்ஆத்தரைஸ்ட் வர்ஷிப், அங்கீகரிக்கப்படாத தெய்வ வழிபாடுகளை பற்றி அவர் கேட்கிறார்.
அதற்கு வந்து கிருஷ்ணர் வந்து பதில் சொல்றாங்க, 3 குணங்களில் ரஜோகுணம், சத்துவகுணம், தமோகுணம் அந்த 3 குணங்களில் நிலைத்திருப்பவர்கள் அவர்களுடைய குணங்களுக்கு ஏற்றாற் போல அவர்களுடைய தெய்வ வழிபாடுகள் இருக்கு அப்படின்னும், அந்த 3 குணங்களில் என்ன மாதிரியான உணவு பழக்க வழக்கங்கள் அவர்களுக்கு இருக்கு அப்படின்னும், 3 விதமான ஆஹ் தியாகங்கள் பற்றியும், தவங்களை பற்றியும், அந்த தவங்கள் அந்த 3 குணத்தில் இருக்கும்போது எப்படி செய்கின்றார்கள் அதை பத்தியும் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஓம் தத் சத் அந்த இதோட மீனிங் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ இதுல 28 ஸ்லோகங்கள் இருக்கு இந்த சாப்டர்ல. வாசிங்க பிரபுஜி. हरे कृष्ण माता जी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम श्री कृष्ण परमात्मने नमः। अथ सप्ततोष अध्याय श्रद्धात्रय विभाग योग। अर्जुन उवाच ये शास्त्रविधिम् उत्सृज्य यजन्ते श्रद्धयान्विताः तेषां निष्ठा तु का कृष्ण तत्त्वम् आहो रजस्तमः। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. 28 ஸ்லோகன்றதுனால சீக்கிரமா நம்ம முடிச்சிடலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் கேட்கின்றார் கிருஷ்ணர் கிட்ட, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைகளுக்கு ஏற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அப்ப அவங்க வந்து தான் தோன்றித்தனமாக அவர்களுடைய வழிபாடுகள் இருக்கே, அவங்க இருப்பது என்ன குணத்தில்? சத்துவ குணத்திலா, ரஜோ குணத்திலா அல்லது தமோ குணத்திலா அப்படின்னு கேட்கிறார். அதற்கு பகவான் இப்ப ஆன்சர். வாசிங்க பிரபுஜி 2வது 3வது ஸ்லோகம். हरे कृष्ण माता जी। श्री ஹரே கிருஷ்ணா. भगवान उवाच त्रिविधा भवति श्रद्धा देहिनां सा स्वभावजा सात्विकी राजसी सैव तामसी सेदितां शृणु सत्त्वानुरूपा सर्वस्य श्रद्धा भवति भारत श्रद्धामयो अयं पुरुषो यो यत् श्रद्धः स एव सः। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சோ இந்த பிக்சர் பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும் 3 விதமான குணங்களை பாக்குறோம். சுத்த சத்துவகுணம், சத்துவகுணம் அண்ட் ரஜோகுணம். இந்த ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் கர்ம பலன்கள்ல வந்து பந்தப்படுகின்றார்கள். அதனால அவங்களோட இது பாத்தீங்கன்னா காமம், பேராசை, அளவற்ற பேராசை ஒண்ணு இருக்கு. அவங்களுக்கு வந்து மேபி அவங்க வந்து ஸ்வர்கலோகம் போலாம். சோ அவர்களை வந்து பாத்தீங்கன்னா கர்ம காமி அப்படின்னு நம்ம கூப்பிடுறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் தன்னுடைய ஞானத்தை விருத்தி செய்து முக்தி என்பதை அடைந்து பிரம்மன் அந்த ஒளி ஜோதி அருவ பிரம்மத்தில் கலக்கின்றார்கள். அவர்களை வந்து நம்ம ஞானி அப்படின்னு சொல்றோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த சுத்த சத்துவ குணத்தில் இருப்பவர்கள் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தூய்மையான பக்தியை செய்து அந்த பிரேமம் அந்த அன்பு என்பதை அடைந்து கிருஷ்ணரை சென்றடைகின்றார்கள். அவர்களை வந்து பக்தர்கள் என்று சொல்றோம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப இந்த உடலுக்கு ஒரு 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 ஆத்மாவுக்குன்னு ஒரு சுபாவம் இருக்கு. அந்த சுபாவத்திற்கு ஏற்ப அவர்களது நம்பிக்கை சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். நம்மளுடைய அந்த உடலுக்கு ஏற்றாற் போல 3 வகையாக பிரிக்கப்படுகின்றது. அதை பற்றி இனி கேட்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்றார். சோ பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கை விருத்தி செய்து கொள்கின்றான். இப்ப நம்ம வந்து சத்துவ குணத்தில் இருக்கின்றோம் அப்படின்னாக்கா சாஸ்திரங்களை படித்து அதில் கூறப்பட்டது போன்ற யஜ்ஞங்களை செய்து தெய்வ வழிபாடுகள், துணை தெய்வ வழிபாடுகள் எல்லாம் செய்வாங்க. ரஜகுணத்தில் இருப்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த கர்ம பந்தத்துல இருக்கிறதுனால அவங்களுடைய எண்ணங்கள் வேறு மாதிரி இருக்கலாம். அந்த மாயாவாத கொள்கைகள் இருக்கலாம். தமோகுணத்தில் இருப்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாந்திரீகத்தில் இருக்கலாம். சோ உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக கூறப்படுகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 4வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. यजन्ते सात्विका देवान् रक्षांसि राजसा प्रेतान् बोधकनां सान्ये यजन्ते तामसा जनाः। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோ குணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகின்றனர். நம்ம இதைதான் பார்ப்போம். சோ சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் பகவானுக்கு வந்து சேவை செய்து அந்த மாதிரியான இதுல போறாங்க. ஆனா ரஜகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அசுரர்களை வழிபடுகின்றார்கள். ஆனால் இந்த தமோ குணத்தில் இருப்பவர்கள் அறியாமை என்ற ஒரு இருள்ல மூழ்கி இருக்கிறவர்கள் பாத்தீங்கன்னா பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகின்றார்கள். ஹரே கிருஷ்ணா பொன்னுசாமி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா சாமிநாதன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. 5வது 6வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. 5, 6 வாசிங்க.
வாசிங்க பிரபுஜி. अक्षास्त्रविहितं घोरं तप्यन्ते ये तपोजना तम्बाहंकारसंयुक्ता कामरागबलान्विता कर्षयन्ते शरीरस्थं बोधग्राममचेतस मां चैवान्त शरीरस्थं तान् विन्त्य शूरनिश्चयान्. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். சோ அந்த பேராசையின் காரணமாக நான் சாகா வரம் வேணும் அப்படின்ற ஒரு காரணம், இந்த உலகத்தையே நான் ஆளணும், இந்த நம்மளுடைய ஹிரண்ய கஷிபுவோட அந்த தவமாக இருக்கட்டும் அல்லது நம்ம ராவணனோட தவமாக இருக்கட்டும், அவங்களுக்கு அதீதமான அந்த காமம் மற்றும் பற்றுதலோட பலவந்தத்தால அவங்க சாஸ்திரத்துல சொல்லப்படாத கடுமையான தவங்களை எல்லாம் பண்றாங்க. நான் பண்றேன் அப்படின்ற ஒரு அகங்காரத்தோட. அதனால அவர்களுடைய அந்த உடல் பாத்தீங்கன்னா 23 மூலக்கூறுகளால ஆக்கப்பட்டிருக்குன்னு பார்க்கிறோம். சோ அந்த அந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த மூலக்கூறுகளை மட்டுமல்ல, பரமாத்மாவையும் சேர்த்து அவங்க துன்புறுத்துகின்றார்கள். சோ இந்த மாதிரியான ஆட்களுக்கு ஞானம் இல்லாததனால் முட்டாள்கள் என்றே கருதப்படுகின்றார்கள். அத்தகைய முட்டாள்கள் அசுரர்களாக கருதப்படுகின்றார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். 8வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஆயுக சத்வம் பலோ பிரோக்கியம் சுக பிரீதி விவர்த்தனாக ரஷ்யா ஸ்னிக்தாம் ஸ்ரீ திராகிருத்தியம் ஆஹார சாத்விக பிரியாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்ப அவங்க எப்படிப்பட்ட உணவு வகைகளை சாப்பிடுவாங்கன்னு பார்க்கணும். இந்த 3 குணங்களுக்கு உண்டானவர்கள் எந்த மாதிரியான உணவுகளை சாப்பிடுறாங்கன்னு பார்க்கலாம். ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவ குணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. அந்த சத்துவ குணத்துல இருப்பவங்களுக்கு நம்மளுடைய அந்த ஆயுளை நீட்டிக்கக்கூடிய அது மட்டுமல்ல, நம்மளுடைய வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியத்தை தரக்கூடிய, சுகத்தை தரக்கூடிய, திருப்தியை கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் பொருந்தும். இத்தகு உணவுகள் எப்படி இருக்கும்? அந்த உணவுகள் ரசமுள்ளவையாக இருக்கும். அந்த குலோப் ஜாமுன், மில்க் ப்ராடக்ட்ஸ் கொழுப்பு சத்து உண்டதாக இருக்கும். ஊட்டச்சத்தும் மிக்கவையாகவும் இதயத்திற்கு இதமளிப்பவையாகவும் உள்ளன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இங்க பாக்குறீங்கன்னா அந்த அறுசுவை உணவுன்னு பார்க்கிறோம் இல்லையா? இந்த மாதிரியான ஜூசியா அந்த ஃப்ரூட்ஸ் நம்ம சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா நமக்குள்ள அந்த சத்துவ குணம் மேலோங்கும். ஏன்னா அந்த தாவர வழியில வரக்கூடிய அந்த உணவு இல்லையா? அதனால சத்துவ குணம் மேலோங்கும், சாந்தமா இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். மில்க் ப்ராடக்ட்ஸ். அடுத்து 8வது 9வது 10வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. கட்வம்ல லவணாத் யுஷ்ணம் தீஷ்ண ரூக்ஷ விதாஹினாக ஆஹார ராஜசஸ் ஏஷ்டா துக்க சோகாம் காமய பிரதாக யாதயாமம் கதரசம் பூதி பர்ஜுஷிதம் சஜத் உச்சிஷ்டம் அபி சமேத்யம் போஜனம் தாமச பிரியம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா ஜானிராமன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மிகவும் ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் ரஜகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். இந்த ரஜகுணத்தில் இருப்பவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அந்த காட்டமா இருக்கக்கூடிய உணவுகளை உண்பார்கள். இத்தகு உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றது. கண்டிப்பா அந்த நாக்கு எரி அவங்க சாப்பிடுறது என்னாகும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும். சோ அது மட்டும் இல்லாம அந்த அல்சர் மத்த எல்லா அந்த டைஜஸ்டிவ் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே அதால வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதுல கசப்பாவும் இருக்கும், புளிப்பா இருக்கும், சுட சுட காரமான, உலர்ந்த, எரிகின்ற பொருட்கள், அந்த ஸ்டஃப்டு ஐட்டம்ஸ் தான் நம்ம சொல்றோம் இல்லையா? உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட, சுவையற்ற, பழைய, ஊசி போன, எச்சில் பட்ட, தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள் தமோகுணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன. இந்த தமோகுணத்தில் இருக்கவங்க சாப்பிடக்கூடிய உணவுகள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பழைய, ஊசி போனதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் நம்ம சுத்தி நம்ம வெளியில போகும்போது பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும். அந்த குப்பை இதுல எல்லாம் இது பண்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி இதுலதான் இன்ட்ரெஸ்டா இருக்கும். சோ அந்த அறியாமை குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் ரஜோகுணம், சத்துவகுணம், தமோகுணம் பாக்குறோம். அந்த தமோகுணத்தில் இருப்பவர்களுடைய அந்த இன்ட்ரெஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான சாப்பாடு சாப்பிடறதுலதான் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். 11வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க.
हरे कृष्ण माता जी। हरे कृष्णा प्रभु अवलांक जी। हाँ पढ़िए। हरे कृष्ण। अवलाग अवलांकिशिभिर यज्ञो विधिदिष्टोय इच्छते यष्टव्यम येवेदि मनः समादाय स सात्विकः। हरे कृष्ण माता जी। கிருஷ்ண பிரபுஜி, சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். இப்ப நம்ம வந்து உணவுப் பொருளை பத்தி பார்த்துட்டோம். அடுத்து அந்த 3 குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய யாகங்கள் பத்தி நம்ம பார்க்க போறோம். சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய யாகம் பலன் நோக்கு செயல்கள் இல்லாத ஒரு யாகத்தை அவர்கள் செய்யறாங்க. நம்ம கலியுகத்துக்கு உகந்த யாகம் என்னன்னு பாத்தீங்கன்னா நாம சங்கீர்த்தனம் அப்படின்னு பார்க்கிறோம். சத்துவகுணத்தில் இருக்கவர்கள் செய்யக்கூடிய யாகங்கள் எந்த பலனையும் எதிர்பார்க்காமல், ஏன்னா அவங்களுக்கு அந்த ஞானம் இருக்கின்றது அப்படின்றத நம்ம இங்க பாத்துக்கிறோம். 12வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माता जी। हरे कृष्ण। अभिषेकाय तु बलं संवार्तम् अभिसैवय इत्यदे भरतश्रेष्ठ तम यज्ञं वित्ति राजसं। हरे कृष्ण माता। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஆனால் ஏதேனும் பௌதீக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பரதர்களின் தலைவனே ரஜகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக. ரஜகுணத்தில் இருப்பவர்கள் நமக்கு தெரியும், எப்பவும் கர்ம பந்தத்தில் ஈடுபடுபவர்கள். பலன்களை அடைவதற்காகவே அவங்க செய்யக்கூடிய யாகங்கள் பாத்தீங்கன்னா ரஜகுணத்தை சார்ந்தது அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ளலாம். 13வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माता जी। हरे कृष्ण। विधिहीनम् अष्टुष्टानं मन्त्रहीनम् अदशीलं शरता रहितं यज्ञं तामस परिषदे। हरे कृष्ण माता। हरे कृष्ण பிரபு. சாஸ்திர விதிகளை மதிக்காமல் பிரசாத விநியோகம் இன்றி, வேத மந்திரங்களின் உச்சாடனம் இன்றி, புரோகிதர்களுக்கான தட்சணை இன்றி, நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகின்றது. சோ அந்த தமோ குணத்தில் இருப்பவர்கள் செய்யக்கூடிய யாகங்கள் எப்படி இருக்கும்ன்றத நம்ம இப்ப பாக்குறோம். சோ இங்க பாத்தீங்கன்னா பகாசுரன் தன்னுடைய தலையை தானே வெட்டி தன்னுடைய உடம்பையே கஷ்டப்படுத்தி சிவபெருமானை வர வச்சு அவன் வரம் கேட்பான். சரி வரம் கேட்டானே, அத அப்படியே கொண்டு போகணும் இல்லையா, யார் தலையில நான் கை வச்சாலும் அவங்க பஸ்மம் ஆயிடணும்னு சொல்லி வரம் கேட்பான். கேட்டுட்டு கடைசியில வரம் கொடுத்தவர் தலையிலேயே வைக்கிறதுக்கு போயிடுவான் கைய. அப்போ சிவபெருமான் அங்க இருந்து ஓடுவாங்க. அப்ப விஷ்ணு அகைன் அவர் தான் மோகினி ரூபத்துல அந்த பகாசுரனையே டான்ஸ் பண்ற மாதிரி பண்ணி அவரோட தலையிலேயே கை வச்சு கடைசியில அந்த பகாசுரன் அதிலேயே இறந்து போறாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ சாஸ்திர விதிகளை மதிக்காமல் பிரசாத விநியோகம். ஏன் இந்த கடைசி 6 அத்தியாயங்கள் ஞான யோகம் சொல்லப்படுதுன்னாக்கா, நாம் இதன் மூலமாக ஞானத்தை விருத்தி செய்து கொள்கின்றோம். சோ நம்ம யஜ்ஞம் வைக்கும் போதோ இல்ல நம்ம யாராவது பிரபுஜிஸ் மாதாஜிஸை கூப்பிட்டு நம்ம வீட்டுல சாண்டிங் இது பண்ணும்போதோ இல்ல நாம சங்கீர்த்தனம் பண்ணும்போதோ பிரசாத விநியோகம் கண்டிப்பாக வேண்டும். வேத மந்திரங்களோட உச்சாடனம். சோ நமக்கு நம்மளுடைய மந்திரம் என்ன? ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சோ இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சாடனம் செய்யணும். புரோகிதர்களுக்கு உண்டான தட்சணையை கொடுக்கணும். பிகாஸ் பிராமணர்களுக்கு உண்டான அந்த அவர்களுடைய இது பாத்தீங்கன்னா அந்த ஞானத்தை அதிகரிக்கிறது, பக்தனையும் பகவானையும் கனெக்ட் பண்றது. அவங்க ஒரு கருவியாக செயல்படுகின்றார்கள். சோ அவர்களுக்கு உண்டான தட்சணை நம்ம கொடுக்கணும். நம்பிக்கை என்பது மிக முக்கியம். நம்பிக்கை இல்லாம ஒரு யாகம் செய்தால் அதுல எந்த பலனுமே கிடையாது. சோ இந்த மாதிரி எல்லாம் செய்யறது பாத்தீங்கன்னா தமோகுணத்தில் உள்ளவர்கள் உண்டான செயல்கள் அப்படின்னு நம்ம பார்க்கணும். 14வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माता जी। देवपूजन पूजनम सौषम आर्जवम ब्रह्मचर्यम अहिंसा च शारीरम तब उच्यते। हरे कृष्ण माता। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்ப நம்ம பாத்தீங்கன்னா இவர்கள் செய்யக்கூடிய தவங்கள் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். 3 விதமான தவங்கள் இருக்கு. உடல், மனம் மற்றும் வாக்கு. சோ இந்த உடலுக்கு உண்டான தவம் என்ன? முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல். பெரியவங்களுக்கு வணக்கம் செலுத்துதல், பகவானுக்கு வணக்கம் செலுத்துதல், பிராமணர்கள் ஆன்மீக குருவிற்கு வணக்கம் செலுத்துதல். இதெல்லாம் இந்த உடம்பை யூஸ் பண்ணி நம்ம வணக்கம் செலுத்துறோம். மற்றும் தூய்மையாக இருத்தல். தூய்மைன்னு எப்ப வந்தாலும் அகத்தூய்மை, புறத்தூய்மை. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடாது. அடுத்தவங்க மேல எனக்கு நிறைய காழ்ப்புணர்ச்சி இருக்கு அப்படின்னாக்கா அப்ப நான் இன்னும் தூய்மை அடையலைன்னு அர்த்தம். கோபம், பயம், அந்த பொறாமை அது இருக்கக்கூடாது. சோ ரொம்ப சிம்பிளா இருக்கணும், எளிமை. பிரம்மச்சரியம், அத ரொம்ப படோட்டாவுமாக்க ட்ரெஸ் பண்ணிக்கிறது எல்லாம் வேண்டாம். பிரம்மச்சரியம், அஹிம்சை,
அது பிரம்மச்சரியத்தை நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். அஹிம்சை, ஈவன் கிரகஸ்தர்களுக்கு கூட பிரம்மச்சரிய விதி வந்து விதிக்கப்பட்டிருக்கு இல்லையா? அஹிம்சை, அஹிம்சை வந்து பாத்தீங்கன்னா மற்றவர்களுக்கு கஷ்டம் கொடுக்காம இருக்கிறது. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த உடலின் தவங்கள் என்று சொல்லப்படும். இந்த உடல்ல யூஸ் பண்ணி நம்ம என்னென்ன தவங்கள் எல்லாம் செய்யலாம் அப்படின்னு. பெரியவர்களுக்கு வணக்கம் செலுத்துதல், தூய்மையாக இருத்தல், சிம்பிளா இருக்கிறது, பிரம்மச்சரியம் அண்ட் அஹிம்சை. அடுத்து நம்ம வந்து வாக்கு, நம்ம பேசுற அந்த வாக்கோட தவம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். 15வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அனுத்வேக கரம் வாக்கியம் சத்தியம் பிரிய இதம் செயத் ஸ்வாத் யாயா யசனம் சைவ வாங்மயம் தவ உச்சதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு. அடுத்தவங்க மனசு கஷ்டப்படாம உண்மையை பேசணும், ஸ்வீட்டா பேசணும். நம்ம அந்த அது வந்து ஒரு ஆர்ட். அடுத்தவங்க கிட்ட எப்படி நம்மளுடைய அந்த ஹியூமன் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்றது, நன்மை அளிக்கக்கூடியதுமான பேச்சுக்களை நம்ம பேசணும். பிறரது மனதை துன்புறுத்தாத ஒரு பேச்சு. அது பேச்சுனா வாயால மட்டும் இல்ல இல்லைங்களா? நம்மளுடைய அந்த வெர்பல் அண்ட் நான் வெர்பல் கம்யூனிகேஷன் இருக்கு. அது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்களை கஷ்டப்படுத்த கூடாது. வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல். அந்த நாம சங்கீர்த்தனமோ இல்ல நம்மளுடைய மந்திரங்களோ அதை நம்மளால முடிந்த வரைக்கும் நம்மளுடைய நாலேஜ் கெட்டின வரைக்கும் அதை முறையாக உச்சரிக்க வேண்டும். இதையெல்லாம் நம்முடைய வாக்கோட தவங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். 16வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மன பிரபுஜி. பிரசாத சௌம்யத்வம் மௌனம் ஆத்ம வினிகிரக பாவ சம்சுத்தி இத்யேதத் தபோ மானசம் உச்சதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்ப நம்ம மனசு எப்படி இருக்கும்? உடல் வாக்கு பார்த்தாச்சு, அடுத்து மனசு. திருப்தி, என்ன நமக்கு கிடைச்சிருக்கோ அதை வச்சு நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷப்படுறது. மத்தவங்களை பார்த்து நமக்கு வந்து இல்ல இன்னும் நான் சாட்டிஸ்ஃபை ஆகலைன்னு நம்ம இருக்கக்கூடாது. செல்ஃப் சாட்டிஸ்பேக்ஷன், தன்னில் திருப்தி விடுறது, எளிமையாக இருக்க வேண்டியது, மௌனம். எங்க பேசணுமோ நிறைய விஷயங்களுக்கு வந்து மௌனமாக இருக்கிறதே வந்து ஒரு சரியான பதிலை கொடுக்கும். எங்க பேசணுமோ அதே சமயத்துல அங்க பேசணும். மௌனம் காக்க வேண்டிய இடத்தில் மௌனம் காக்க வேண்டும். சுய கட்டுப்பாடு. இந்த மனசு வந்து பாத்தீங்கன்னா ஆளானப்பட்ட அர்ஜுனரே சொல்றாரு, அந்த மனசை வந்து காற்று கூட நான் நிறுத்திடுவேன் போல இருக்கு, ஆனா நான் மனசை நிறுத்தவே முடியலன்ட்டு. சோ அந்த சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை, இதெல்லாம் பாத்தீங்கன்னா மனதின் தவங்கள் அப்படின்றத நம்ம பார்க்கணும். என்னென்னது? திருப்தியாக இருக்கிறது, எளிமையா இருக்கிறது, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மனதோட தவங்கள். 17வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ண பிரபுஜி. சரத் தயா பரயா தப்தன் தபஸ்தத் த்ரி விதன் நரையா நரைய அபலாங் சிவிர் யுக்தை சாத்விதம் பரிசதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சோ இப்ப நம்ம வந்து இந்த 3 குணத்தில் இருக்கவங்களுடைய தவங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த 3 வகையான தவங்கள், ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்கள் உன்னத நம்பிக்கையுடன் செய்கின்ற தவங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணத்தோட தவங்கள் அப்படின்னு பார்க்கிறோம். சோ எதையும் எதிர்பார்க்காமல் பகவானை திருப்தி செய்வது மட்டுமே நம்மளுடைய இலக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அதில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய மனிதர்கள் என்ன நம்பிக்கையோட செய்யறாங்க இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணத்தோட தவங்கள் நம்ம பாக்குறோம். நம்மளுடைய இஸ்கான்ல என்ன பிரிஸ்கிரைப் பண்ணப்பட்டிருக்கு? பரிக்கிரமா பண்றோம் இல்லையா? அந்த ஸ்பெஷல் டேஸ்ல பரிக்கிரமா பண்றது, பூஜைகள் பண்றது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கோவர்தன பரிக்கிரமா, விருந்தாவனம் பரிக்கிரமா, மாயாப்பூர் பரிக்கிரமா, அந்த புண்ணிய தாம் அப்படின்னு நம்ம சொல்றோம். புண்ணிய ஸ்தலங்களுக்கு வந்து போறது. நம்ம இதுல விதிக்கப்பட்ட மாதிரி நம்மளுடைய ஜெகநாத் பூரி போறது, மாயாப்பூர் போறது, விருந்தாவன் போறது, இந்த புண்ணிய ஸ்தலங்களுக்கு போறது. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணத்தில் இருக்கிறவர்கள் எந்த இதுவுமே எதிர்பார்க்காம, இதுல எனக்கு இந்த பலன் கிடைக்கும்னு எதிர்பார்க்காம அவர்கள் செய்யக்கூடியது வந்து சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் செய்யக்கூடிய தவங்கள். 18வது ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்கார மான பூஜார்த்தம் தவோ தம்பேன சைவயத் கிரியதே தத் இக புரோக்தம் ராஜசம் சலம் மத்ருவம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜகுணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். இது வந்து பாத்தீங்கன்னா டெம்பரவரி, அதுக்கப்புறம் ரொம்ப சஞ்சலமா இருக்கும். அதாவது ஒரு இதுல நிலை பெற்று இருக்காது, மனம் அப்படியே தாவிக்கொண்டே இருக்கும். சோ
எனக்கு என்ன வந்து அவங்க வழிபடணும், நான் வந்து முதன்மையான ஆளா இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. சோ அவங்க வந்து மானம், மரியாதை, அதுக்கப்புறம் வழிபாடு இதெல்லாம் வேணும். தற்பெருமையோடு அவங்க செய்யக்கூடிய அந்த தவங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரஜகுணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றது. இது சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். 19வது ஸ்லோகம் हरे कृष्णा माताजी। கிருஷ்ண मूढ़ பிரபு. रघेनात्मनो यत् पीडया क्रियते तवः प्रस्योत्साद साधानर्दनं वा तत् तामसम् उदाहृतम्। हरे कृष्णा माता। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்திக் கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோகுணத்தில் இருப்பவர்களாக கருதப்படுகின்றது. சத்துவகுணத்தில் இருக்கிறது என்ன? ஆன்மீக தலங்களுக்கு செல்வது, அந்த இதை நம்மளுடைய ஆன்மீக இதை வந்து உயர்த்தி கொள்வது. ரஜகுணத்தில் இருப்பவர்கள் செய்யக்கூடிய தவங்கள் என்ன? பலன்களை எதிர்பார்த்து செய்யறது. சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் செய்யக்கூடியது எந்த பலனையும் எதிர்பார்க்காம பகவானுக்காக செய்வது. ரஜகுணத்தில் இருப்பவர்கள் பலனை எதிர்பார்த்து செய்வது. இந்த தமோ குணத்தில் இருப்பவர்கள் என்ன பண்றாங்கன்னா அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துது. பிறரை அழிப்பதற்காகவோ அல்லது துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் அவர்கள் செய்யக்கூடிய தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. 20வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபு. यत्तानं तीयनुपकारिणे देशे काले च पात्रे च तत्तानं सात्विकं स्मृतम्। பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு தகுந்த முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கக்கூடிய தானம் சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் செய்யக்கூடிய தானம். நம்ம தவம் பார்த்துட்டோம். அடுத்து தானம். தானம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான பர்சனுக்கு கரெக்டான இடத்துல கரெக்டான காலத்துல வந்து நம்ம பண்ணக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா அது சத்துவகுணத்தில் இருப்பது. என்ன நம்ம செய்யக்கூடிய அந்த தானம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே மிகவும் உயர்ந்த தானம் இந்த ஞானத்தை, நமக்கு தெரிந்த இந்த கிருஷ்ண பக்தி உணர்வை அடுத்தவர்களுக்கும் கொண்டு செலுத்தணும். அதுதான் வந்து மிக உயர்ந்த தானம் அப்படின்னு நம்ம பார்ப்போம். அது மட்டும் இல்லாம அதை எப்படி எல்லாம் கொண்டு செலுத்துவோம்? இந்த மாதிரி பிரபுபாதர் எழுதின அந்த புக்ஸ் வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். அவங்களுக்கு பிரசாத விநியோகம் பண்ணலாம். அவங்களையும் நம்மளுடைய அந்த சத் சங்கத்துல வந்து இணைந்து வருவதற்கு உண்டான அந்த கம்யூனிகேஷன்ஸ் அதெல்லாம் நம்ம பண்ணலாம். இது வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணத்தில் இருக்கவர்கள் செய்யக்கூடிய தானங்கள். 21வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्णा माताजी। கிருஷ்ண பிரபுஜி. प्रत्युपकारार्थं बलम् उच्छिष्य वा पुनः तीयते स परिक्लिष्णन् तत् तानं राजसं संस्कृतम्। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. நமக்கு பின்னாடி இதெல்லாம் தேவைப்படும். அதனால முன்னாடியே நம்ம வந்து நல்லா பேசி வச்சுக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் கூட இருக்காங்க ஜனங்க இல்லையா? அந்த ஜட இதுல வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான். அதனால பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து நான் இன்னைக்கு இதை கொடுத்தேன்னா நாளைக்கு நான் அதை எதிர்பார்த்து நான் இன்னைக்கு பண்றேன். அந்த மாதிரி அவங்க வந்து இருப்பாங்க. அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரஜகுணத்தில் இருப்பவர்கள். ஏதாச்சும் ஒரு பலனை எதிர்பார்க்கறது, இல்லைன்னா பலனை அதாவது விருப்பமே இல்லாம தானம் கொடுக்கறது. இங்க இந்த மாதிரிதான் நம்மளுடைய கோவிட்ல நிறைய பேர் பண்ணாங்க இல்லையா? சோ டெம்பிளுக்குன்னு ஒரு டியூப் லைட் கொடுத்துட்டு அந்த டியூப் லைட் ஃபுல்லா அவங்களோட பேர் எழுதிடுவாங்க. அதை கொடுத்தும் ஒரு இல்லைன்ற மாதிரி. சோ அந்த மாதிரியான ரஜகுணத்தில் அந்த மாதிரியான தானங்கள் ரஜகுணத்தில் இருப்பவர்கள் செய்யக்கூடிய தானமாக கருதப்படுகின்றது. அடுத்த ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माताजी। ஹரே अदेश கிருஷ்ண. काले यत्तानं अपात्रेष्यश्च तीयते असत्कृतम् अवज्ञातं तत् तामसम् उदाहृतम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோகுணத்தை சேர்ந்ததாக கருதப்படுகின்றது. ஒரு ஒரு மது அருந்தக்கூடியவர் வந்து கேட்கிறாருன்னா அதுக்காக நம்ம காசு கொடுத்தோம்னா அவர் திருப்பி போய் அந்த மதுவை தான் அருந்து கொண்டு வருவார். அப்போ அவருடைய ஹெல்த் ஸ்பாயில் ஆகிறதுக்கு நம்மளும் வந்து அவர் மட்டும் இல்ல அந்த குடும்பமே வந்து ஸ்பாயில் ஆகிறதுக்கு நம்மளும் ஒரு வகையில காரணமாக இருக்கின்றோம். அதனால தூய்மையற்ற இடத்தில் தானங்கள் செய்யக்கூடாது. முறையற்ற காலத்திலும் செய்யக்கூடாது. தகுதியற்ற நபர்களுக்கு கொடுக்க கூடாது. நம்ம செய்யறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமும் மரியாதையோடு செய்யணும். அதுதான் வந்து உயர்ந்த தானம். ஆனா அதுக்கு அகேன்ஸ்டா கவனம் இல்லாமல் மரியாதை இல்லாமல் வழங்கக்கூடிய தானம் தமோகுணத்தில் இருப்பவர்கள் செய்யக்கூடிய தானமாக கருதப்படுகின்றது. 23வது ஸ்லோகம் பிரபுஜி வாசனம். हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ண ओम பிரபுஜி. तत् सत्
இது பிரம்மணஸ் संस्कृतः ब्राह्मणास् तेन वेदाश्रय यज्ञास विहिता पुरा हरे कृष्ण माता ஹரே கிருஷ்ண பிரபுஜி. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரம பூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. ஓம் தத் சத்னா என்ன நம்ம பார்த்தோம். ஓம் என்பது பிரணவ மந்திரம் நம்ம பார்த்தோம். இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்படுகின்றது. என்னது? ஓம் தத் சத் என்ற அந்த 3 மந்திரங்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா தஸ்மாத் ஓம் இத் யுதாஹ்ருத்ய யக்ஞ தான தப கிரியா பிரவர்த்தந்தே விதானோக்தா சததம் பிரம்ம வாதினாம். சோ இது என்னன்னு பாத்தீங்கன்னா எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம் தானம் தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். சோ நம்மளுடைய வேதங்களை சொல்லப்பட்டிருக்கு. அதனால ஓம் என்பது பிரணவ மந்திரம். சோ நம்ம செய்யக்கூடிய யாகம் தானம் தவம் இந்த 3 விஷயங்கள் எல்லா வர்ணத்தவர்களும் பிராமணர்களாக இருந்தாலும் சரி கிரகஸ்தர்களாக இருந்தாலும் சரி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வர்ணம் அண்ட் ஆசிரமம் நம்ம பார்க்கிறோம். வர்ணம் பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள், சூத்திரர்கள் இந்த 4 வர்ணத்தவருக்கும் இந்த 3 விஷயங்களும் பொருந்தும். யாகம் தானம் தவம். அது போல அந்த ஆசிரமம் பாத்தீங்கன்னா பிரம்மச்சரியம், கிரகஸ்தர், வானப்பிரஸ்தன் அண்ட் கடைசியா இருக்கிறது பாத்தீங்கன்னா சந்நியாசம். சோ அந்த 4 ஆசிரமத்தவர்கள் சார்ந்தவர்களும் செய்யக்கூடிய ஒன்று யாகம் தானம் தவம் பார்க்கிறோம். யாகம் என்பது இந்த கலியுகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட யாகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம சங்கீர்த்தனம். தானம் என்பது அந்த டெம்பிள்காக நம்ம செய்யறது. தவம் என்பதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம அந்த 3 விதமானதை பார்த்தோம் இல்லையா. அந்த நம்மளுடைய மெயின் அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸை ஃபாலோ பண்றது அண்ட் நம்மளுடைய சாட்டிங்கை ஸ்ட்ரென்தன் பண்றது. சோ ஆன்மீகவாதிகள் இதையெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி எப்படி ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னாக்கா ஓம் என்ற பிரணவ மந்திரத்தோட தொடங்குகின்றார்கள். 25வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. எனவே சந்தாதியம் பலம் ஜக்னோ தப கிரியாக தான கிரியாஸ்ச விவிதா பிரியந்தே மோக்ஷ காம்ஷிபி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சோ இந்த 3 விஷயங்களை நம்ம செய்யும் போது பாத்தீங்கன்னா தத் என்ற சப்தத்தை யூஸ் பண்றோம். ஏன் அப்படின்னாக்கா இந்த பௌதீக பந்தத்துல இருந்து விடுபடுவதற்காக பற்றற்று நம்மளுடைய கடமைகளை செய்கின்றோம். அதோடைய பலன்கள் நமக்கு இல்ல, அது பகவானுக்குன்ற தாட்டோட பண்றதுனால தத்துனா என்னது? ஓம் தத் சத். தத் என்பது பகவானுக்காக நாம் செய்கின்றது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். 26, 27 பிரபுஜி வாசிங்க. சத்பாவே சாது பாவே ச சத்யத் ஏதத் பிரயுஜ்யதே பிரசஸ்தே கர்மணி ததா சச் சப்த பார்த்த யுஜ்யதே யக்ஞே தவசி தானே ச ஸ்திரிதி சத் இதி சோச்யதே கர்ம சைவ தத் அத்தீயம் தத் ஏவாபி தீயதே. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றது. இந்த சத்துனா என்னது? உண்மையானது. பிரித்தாவின் மைந்தனே, அத்தகு யாகத்தை செய்பவரும் சத் என்று உண்மையானவர் என்று அழைக்கப்படுகின்றார். மேலும் பரம புருஷரை திருப்திப்படுத்துவதற்காக இவர்கள் செய்யப்படும் யாகம் தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகின்றது. பகவானுக்காக நம்ம செய்யக்கூடியது எல்லாமே சத் என்று அழைக்கப்படுகின்றது. 28வது ஸ்லோகம் கடைசி ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அஷ்டதயாயுதம் தப்தம் தபஸ்தப்தம் கிருதம் சயத் அசத் இத் யுச்சதே பார்த்த அசதத் பிரயத்திய நோயா. ஹரே கிருஷ்ண. ஓம் தத் சதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்து பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே சரத்தாத்ரய விபாக யோகோ நாம சப்தசோ அத்தியாய. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம. மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை. அவையெல்லாம் அசத் என்று அழைக்கப்படுகின்றன. சோ அது அந்த மாதிரியான நம்பிக்கை இல்லாம நம்ம செய்யக்கூடிய யாகம் தானம் தவம் அது ஞாபகம் வச்சுக்கணும் எப்பவுமே. அது எல்லாருக்கும் அப்ளிகபிளான ஒண்ணு. அப்ப நம்பிக்கை இல்லாம பண்ணும்போது பாத்தீங்கன்னா அதுக்கு பெயர் அசத் என்று அழைக்கப்படுகின்றது. அவர்கள்லாம் இந்த பிரிவுல மட்டும் இல்ல,
அடுத்த பிறவிலும் அவர்கள் என்ன செய்தாலும் அதுல வந்து பலன் இல்லை அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். சோ இன்னைக்கு நம்ம பார்த்தது அத்தியாயம் 17வது அத்தியாயம் ஸ்ரத்தா திரய விபாக யோகம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுல அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறாரு, ஓகே கிருஷ்ணா, நீ வந்து நிறைய விஷயங்கள் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, ஆன்மீக குருவை அணுகி இது பண்ணணும்ட்டு. ஆனா நம்ம பாக்குறோம் அந்த அங்கீகரிக்கப்படாத தெய்வீக வழிபாடு செய்கின்றார்கள்ல அவங்கள பத்தி அவங்க எந்த ஒரு மூட்ல பண்றாங்க அப்படின்னு நம்ம கேட்கிறார் அர்ஜுனன். அது கிருஷ்ணர் சொல்றார், அவரவர்களுடைய அந்த சுபாவம், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், அந்த குணத்திற்கு ஏற்ப அவர்களுடைய தெய்வீக வழிபாடு இருக்கு. அவர்கள் சாப்பிடக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தோம். அவர்கள் செய்யக்கூடிய தியாகங்கள் எப்படி தானம் எப்படின்றத பார்த்தோம். 3 வகையான தவங்களை பார்த்தோம். உடல், மனம், அந்த வாக்கு, அதுக்கு உண்டான தவங்கள் என்னன்னு பார்த்தோம். அந்த தவங்கள் அந்த 3 குணங்களுக்கு ஏற்றாற் போல எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். தானம் செய்வது வந்து மிகவும் முக்கியமான ஒன்று. அந்த 3 குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்ட தானங்களை மேற்கொள்கின்றார்கள் அப்படின்றத பார்த்தோம். ஓம் தத் சத் என்பது, ஓம் என்பது பிரணவ மந்திரம். தத் என்பது வந்து பாத்தீங்கன்னா எந்த பலன்களையும் எதிர்பார்க்காம பகவானுக்காக அர்ப்பணம் பண்றோன்ற ஆட்டிடியூடோட நம்மளுடைய தானம், தவம், யாகம் அதை நம்ம பண்றது. சத் என்பது வந்து பாத்தீங்கன்னா உண்மையான ஒன்று. யார் அந்த செயல்களை செய்கின்றார்களோ அதுவும் உண்மை, அதை செய்யக்கூடிய மனிதர்களும் உண்மை, அது போல நாம் செய்யக்கூடிய செயல்களும் உண்மையான ஒன்று. நம்பிக்கை இல்லாமல் செய்யக்கூடிய யாகம், தானம், தவம் என்பது அசத் என்று அழைக்கப்படுகின்றது அப்படின்றத நம்ம. ஹரே கிருஷ்ணா. என்னோட செஷன்ல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேட்கலாம். வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा. हरे कृष्णा. மாதாஜி பிரபுஜி ஏதாவது டவுட் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. டவுட் இல்லைன்னா நம்ம மைண்ட் அப் பண்ணிக்கலாம். பிரபுஜி நோ ப்ராப்ளம். பிரபுஜி மகாத்மியம் நாளைக்கு வாசிச்சுக்கலாம். பிரபுஜி யோகேந்திரன் பிரபுஜி நாளைக்கு வருவீங்களா? கடைசி நாள் வருவோம் மாதாஜி. அப்ப நாளைக்கு நம்ம அந்த 10 மினிட்ஸ் முன்னாடி வாசிச்சிடலாம். 17, 18 ரெண்டுமே நாளைக்கு வாசிச்சிடலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. கடைசி நாள் சாமிநாதன் பிரபுஜி, சுஷிலா மாதாஜி. சுஷிலா மாதாஜி ஃபர்ஸ்ட் வந்துருவாங்க, நான் பேசவே மாட்டாங்க. சாமிநாதன் பிரபுஜி நாளைக்கு கடைசி நாள். லாஸ்ட்ல கனெக்டிங் கிடைக்கல, அந்த அர்த்தம் சொல்லுங்க மாதாஜி. சத்